இன்னைக்கு பன்னீர் பட்டர் மசாலா நம்ம ஸ்டைலில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஒரு பேனில் பட்டர் அண்ட் ஆயில் போட்டு பன்னீரை சாட்டே பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனாக இருக்கிறப்போ மிக்சர் ரெடி பண்ணுறதுக்காக அதே பேனில் இஞ்சி, அதுக்கப்புறம் ஒரு 3 வெள்ளைப்பூடு, அது கூடவே வெங்காயம் ஒரு பெரிய சைஸ் அண்ட் தென் ஒரு மீடியம் சைஸ்டு தக்காளி ப்ளஸ் சில்லி போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். தென் அரைச்சி மிக்சர் தனியாக எடுத்து வச்சுட்டு இன்னொரு பேனில் ஜீரகம், பட்டை, கிராம்பு எல்லாமே போட்டுட்டு அது கூட அந்த அரைச்ச மிக்சரை போட்டுட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆற வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். தென் அது கூடவே 2 ஸ்பூன் சில்லி பவுடர், 1 ஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் சிக்கன் மசாலா இருந்தால் எக்ஸ்ட்ரா சிக்கன் மசாலா ஆர் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடணும். அதுக்கப்புறம் மூடி எடுத்துகிட்டு நம்ம பன்னீர் ஆட் பண்ணணும். பன்னீர் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்ப மூடி வச்சிடணும். திறந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி இருக்கும். ட்ரை திஸ் வித் சப்பாத்தி, செம்மையாக இருக்கும்.